அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெல்கம் பேக் டு பூங்குடிஸ் விருந்தோம்பல். இன்னைக்கு நம்ம சேனல்ல அசைவ பிரியர்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச பெப்பர் சிக்கனோட ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க அதுக்கான மெயின் இன்கிரீடியன்ஸை பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை ஆல்ரெடி நல்லா கழுவியாச்சு. கடைசியாக மஞ்சத்தூள்லையும் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 3ஐயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக வரும். இது தனியாக க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க, ஊறட்டும். இப்போது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 பிரியாணி இலை, 1 வரமிளகாய், 3ஐயும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. வெங்காயம் பாதி பொன்னிறமாக வர ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் இந்த ஸ்டேஜில் நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே செஞ்ச ஸ்பெஷல் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதை சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட ரெசிபியை கையோட பார்த்துடலாம் வாங்க. 10 கிராம் பட்டைக்கு 5 கிராம் ஏலக்காய், 5 கிராம் கிராம்பு, 3ஐயும் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அளவு அதிகமாக சேர்த்து கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது எல்லா ரெசிபீஸ்க்குமே யூஸ் ஆகும். பட்டையோட அளவில் ஏலக்காவும் கிராம்பும் பாதி தான் இருக்கணும், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா டிஷ்ஷஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி சாப்பாடு, வெஜ் குருமா, நான்வெஜ் குருமா, பிரியாணி ஐட்டம்ஸ், உருளைக்கிழங்கு பொரியல், சிக்கன், மட்டன் சார்ந்த எல்லா டிஷ்ஷஸ்லையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக வரும் டிஷ்ஷு. பவுடர் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2ஐயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி சேர்த்த தேவையில்லை. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி வெளியே வந்திருக்கும். அதிலே நல்லா பெரட்டி விட்டுருங்க. இதிலே பாதி சிக்கன் வெந்துடும். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது சிக்கன் நல்லா வேகிறதுக்காக ஒரு டம்ளர் மட்டும் நாங்கள் தண்ணி சேர்த்திருக்கோம் எக்ஸ்ட்ரா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான கமன்னு பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எந்த இன்க்ரீடியண்ட்டையும் மிஸ் பண்ணாமல் சேம் மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்குடி விருந்தோம்பல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.